ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு ஹெல்த்தி ஃபுட்டை பார்க்க போகிறோம். பசங்களுக்கு வெளில ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறத விட நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிள், 2 மினிட்ஸில் ரெடி. பசங்க விரும்பியும் சாப்பிடலாம். சரி, இப்போ தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம். தேவையான பொருட்கள் கீ, சர்க்கரை, திராட்சை, ஏலக்காய், அப்புறம் ஒடச்சக்கடலை. அரைச்சி வச்ச ஒடச்சக்கடலையும் இதில் ஏலக்காய், சர்க்கரை போட்டு பொடியாக பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் கீ ஊற்றணும். சுட வச்ச கீ ஊற்றணும். இது சுடு சூடாக தான் பிடிக்கணும், அப்போதான் லட்டு மாதிரி வரும். சுடுல பிடிச்சாதான் இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி வரும். இதெல்லாம் இந்த மாதிரி உதிரியா ஆயிடும். பாருங்க இந்த லட்டு எப்படி வந்திருக்கு. இது நீங்க பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ.